வணக்கம். நான் உங்க கேவிகே பேசுறேன். இன்னைக்கு நம்ம கிளாஸ் 2ல கம்ப்ரஸரோட டைப்ஸ பத்தி பார்ப்போம். யூனிட் 1 கம்ப்ரஸர் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏற்கனவே முடிஞ்சது. இன்னைக்கு வந்து நம்ம செகண்ட் கிளாஸ்ல நம்ம அடுத்த இத பார்ப்போம். கம்ப்ரஸர் டைப்ஸ. பாருங்க. இப்ப ஃபர்ஸ்ட் டைப் வந்து ஹெர்மெட்டிக் கம்ப்ரஸர் இல்லன்னா ஹெர்மெட்டிக் சீல்டு கம்ப்ரஸர் அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் இந்த பேரு அப்படின்னா, இது வந்து இந்த கம்ப்ரஸருக்கு உள்ள மோட்டாரும், கம்ப்ரஸரும் ஒரு ஒரு கன்ஃபைன்டு ஸ்பேஸுக்குள்ள வச்சு சீல் பண்ணி வச்சிருப்பாங்க. அதாவது வெளியில தெரியாது எதுவுமே. வெளியில பார்த்தீங்கன்னா, ஒரு உருண்டையான ஒரு வடிவம் மட்டும் தான் தெரியும். உள்ள என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. உள்ள வந்து கம்ப்ரஸர் இருக்கும். அத டிரைவ் பண்ற மோட்டார் இருக்கும். இத உள்ள வச்சு சீல் பண்ணிடுறதுனால, இதுக்கு பேரு ஹெர்மெட்டிக்கலி சீல்டு கம்ப்ரஸர் அப்படின்னு பேரு. இந்த கம்ப்ரஸர பொறுத்தவரைக்கும், மோட்டாரும், கம்ப்ரஸரும் உள்ள ஒரு ஷெல்க்குள்ள பத்திரமா வச்சிருப்பாங்க. வெளியிலயே தெரியாது. 2வது மோட்டாரும், கம்ப்ரஸரும் ஒரே ஷாஃப்ட்ல மவுண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இது வந்து சர்க்யூட்ல அப்படியே ஆப்பரேட் ஆயிட்டு இருக்கும். இதுதான் மோஸ்ட் காமன்லி யூஸ்டு. இது வந்து ஆக்சுவலா நம்ம உள்ள கம்ப்ரஸர், சீல்டு கம்ப்ரஸரோட கட் செக்ஷன் வியூ. இது வந்து டயகிராமேட்டிக் எக்ஸ்பிளனேஷன இங்க குடுத்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் கம்ப்ரஸர் வந்து ஹெர்மெட்டிக்கலி சீல்டு கம்ப்ரஸர். ஏன் சீல்டு கம்ப்ரஸர்னு சொல்றோம்னா, நல்லா புரிஞ்சுக்குங்க. கம்ப்ரஸரும், மோட்டாரும் ஒரு அவுட்டர் கேசிங்குள்ள சீல் பண்ணி வச்சிருப்பாங்க. வெளியில தெரியாது. 2வது மோட்டாரும், கம்ப்ரஸரும் நேரடியா ஒரே ஷாஃப்ட்ல மவுண்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால இதுக்கு பேரு ஹெர்மெட்டிக்கலி சீல்டு கம்ப்ரஸர். அடுத்தது ஓப்பன் டைப் செமி சீல்டு கம்ப்ரஸர். இத பார்த்தீங்கன்னா, அது என்ன செமி சீல்டுன்னா பாதி. அப்ப இந்த கம்ப்ரஸர் யூனிட்ல ஒரு பக்கம் சீல்டாவும், டிரைவ் யூனிட் வெளியிலயும் இருக்கும். அதனால ஒரு பாதி வந்து சீல் பண்ணப்பட்டு, மறு பாதி வந்து வெளியில ஓப்பனா இருக்கிறதுனால, இந்த டைப் கம்ப்ரஸருக்கு பேரு ஓப்பன் டைப் செமி சீல்டு கம்ப்ரஸர் அப்படின்னு சொல்றோம். இதுல பார்த்தீங்கன்னா, டிரைவ் மோட்டார்லேருந்து பெல்ட் மூலியமா ஒரு புள்ளிய யூஸ் பண்ணி இந்த கம்ப்ரஸர ஓட்டுவோம். இங்க பாருங்க. இங்க வந்து வி குரூவ்டு புள்ளி இருக்கு. அப்ப இந்த சைடு ஒரு மோட்டார்லேருந்து ஒரு வி பெல்ட்ட போட்டு இதுல டிரைவ் குடுத்ததுக்கப்புறம், இங்கிருந்து ஒரு ஷாஃப்ட் மூலியமா கம்ப்ரஸர் ஆனது இயக்கப்படுது. அதனால இந்த கம்ப்ரஸர் இருக்க யூனிட் ஃபுல்லா சீல் பண்ணியிருக்கும். ஆனா டிரைவ் யூனிட் வெளியில ஓப்பன்ல இருக்கிறதுனால, இந்த கம்ப்ரஸருக்கு பேரு ஓப்பன் டைப் செமி சீல்டு. அதாவது ஒரு பாதி சீல் பண்ணப்பட்டு, இன்னொரு பாதி ஓப்பன்ல இருக்கிறதுனால இதுக்கு பேரு ஓப்பன் டைப் செமி சீல்டு கம்ப்ரஸர். அடுத்தது பாருங்க. ரெசிப்ரோகேட்டிங் இன்லைன் கம்ப்ரஸர். இன்லைன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரே வரிசையில் என்று அர்த்தம். இத பாருங்க. சிலிண்டர் 1, சிலிண்டர் 2, சிலிண்டர் 3. உள்ள பிஸ்டன் 1, பிஸ்டன் 2, பிஸ்டன் 3 இருக்கு. ஒரே நேர்கோட்டுல இருக்கிறதுனால இன்லைன். ரெசிப்ரோகேட்டிங் அப்படின்னா என்னன்னா, மேலையும் கீழையும் இல்லன்னா ரைட் டு லெஃப்ட் போயிட்டு வந்ததுன்னா, அது ரெசிப்ரோகேஷன் மூவ்மெண்ட்னு சொல்றோம். இப்ப இந்த இத பொறுத்தவரைக்கும் மேலையும் கீழையும் போயிட்டு வரப்போகுது. அப்ப மேலையும் கீழையும் பிஸ்டன் மூவ்மெண்ட் இருந்து, எல்லா சிலிண்டர்களும் வரிசையாக அமைக்கப்பட்டிருந்தால், அந்த டைப் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் உள்ள கம்ப்ரஸருக்கு பேர் என்னன்னா, ரெசிப்ரோகேட்டிங் இன்லைன் கம்ப்ரஸர். அது பாருங்க. ஒரே நேர்கோட்டுல இந்த சிலிண்டர்லாம் இருக்கு. அதுக்குள்ள பிஸ்டன் இருக்கு. பிஸ்டன் 1, பிஸ்டன் 2, பிஸ்டன் 3. இது மேலையும் கீழையும் இந்த பிஸ்டன் ரெசிப்ரோகேட் ஆகப்போகுது. இது சிலிண்டர். இது வந்து கிராங்க் ஷாஃப்ட். இது கனெக்டிங் ராட். அப்ப இதுல டிரைவ் குடுக்கும்போது, இது கிராங்க் ஷாஃப்ட்லேருந்து வரக்கூடிய டிரைவ் கனெக்டிங் ராட் மூலியமா பிஸ்டன ஆப்பரேட் பண்ணுது. இந்த பிஸ்டன் ஆப்பரேட் ஆகும்போது சக்ஷன், கம்ப்ரஷன், டெலிவரி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்க போகுது. நல்லா பார்த்துக்கங்க. இதுல எல்லாமே உங்களுக்கு படத்த பார்த்தீங்கன்னாவே புரியும். அடுத்தது பாருங்க. வி ஷேப்டு கம்ப்ரஸர். இது என்ன வி ஷேப்டு கம்ப்ரஸர்னா, இது பொதுவா இந்த மாரி ஸ்ட்ரக்சர் எங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்டி ஸ்டேஜ் கம்ப்ரஷன்ல யூஸ் பண்ணுவோம். அது என்ன மல்டி ஸ்டேஜ்? உதாரணமா ஒரு கம்ப்ரஸர யூஸ் பண்ணி மேக்ஸிமம் 10 பார் பிரஷர் வரைக்கும் ரைஸ் பண்ணலாம். அதுக்கு மேலேயும் எனக்கு பிரஷர் வேணுங்க. என்ன பண்றது? அப்படின்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட கம்ப்ரஸர வச்சு நம்ம பண்ணலாம். இடையில இன்டர்கூலிங் அசெம்பிளிலாம் இருக்கும். இன்டர்கூலர் யூனிட்லாம் இருக்கும். அது அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து இது வந்து வி ஷேப்டு. ஏன் வி ஷேப்டு அப்படின்னா, இத பார்க்கறதுக்கே பாருங்க ஒரு வி அப்படிங்கிற ஆங்கில எழுத்து மாரி இருக்கு. இந்த கிராங்க் ஷாஃப்ட்டும், இந்த கனெக்டிங் ராடும் 90 டிகிரி கோணத்துல இருக்கும். அதனால இதுக்கு பேர் என்ன? வி ஷேப்டு கம்ப்ரஸர். இது வந்து பொதுவா மல்டி ஸ்டேஜ் கம்ப்ரஷன்ல யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது இதுதான் முக்கியமானது. சிங்கிள் ஆக்டிங், டபுள் ஆக்டிங் கம்ப்ரஸர். சிங்கிள்னா ஒன்று, டபுள்னா 2.
இந்த கம்ப்ரஸர பொறுத்தவரைக்கும் ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸரா தான் இருக்கும். சிங்கிள் ஆக்டிங்கா இருந்தாலும் சரி, டபுள் ஆக்டிங்கா இருந்தாலும் சரி, இந்த கம்ப்ரஸர் ஆனது ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸரா தான் இருக்கும். ரெசிப்ரோகேட்டிங்னா என்ன அர்த்தம்? முன்னாடியும், பின்னாடியும் இல்லன்னா மேலேயும், கீழேயும் பிஸ்டனோட மூவ்மெண்ட் சிலிண்டருக்குள்ள இருக்கும். ரைட். சிங்கிள் ஆக்டிங் கம்ப்ரஸர் அப்படின்னா என்னன்னா, இந்த பிஸ்டன் ஆனது வேலை செய்யும்போது, பிஸ்டனுக்கு மேற்பரப்புல இருக்கக்கூடிய இடத்த மட்டுமே யூஸ் பண்ணி ரெஃப்ரிஜரண்ட்டை சக் பண்ணும், ரெஃப்ரிஜரண்ட்டை கம்ப்ரஸ் பண்ணும், ரெஃப்ரிஜரண்ட்டை வெளியில தள்ளும். அதாவது பிஸ்டனுக்கு மேலே உள்ள ஏரியாவுல மட்டுமே சக்ஷன், கம்ப்ரஷன், டெலிவரி அப்படிங்கிற ஆப்பரேஷன் நடக்கும். அதாவது ஒரே ஒரு டைரக்ஷன்ல மட்டும் நடக்கும். சரி, அப்ப பிஸ்டனை கீழ எப்படி இருக்கும் அப்படின்னா, பிஸ்டனை கீழ ஓப்பனா இருக்கும். கிராங்க் கேஸோட அத வந்து இணைச்சிருப்பாங்க. அப்ப பிஸ்டனுக்கு கீழ வந்து எந்தவித செயல்பாடும் நடக்காது. அப்ப பிஸ்டனுக்கு மேற்பரப்பில் மட்டுமே அதுக்கு கூடிய அது டெக்னிக்கலா நம்ம இன்னும் டெஃபினிஷன்லாம் பார்ப்போம். இப்போதைக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. பிஸ்டனுக்கு மேல இருக்கிற ஏரியால மட்டுமே சக்ஷன், கம்ப்ரஷன், டெலிவரி அப்படின்னு ஒரு சைடுல மட்டும், ஒரு டைரக்ஷன்ல மட்டும் நடந்தால், அந்த மாரி இருக்கக்கூடிய கம்ப்ரஸருக்கு பேரு சிங்கிள் ஆக்டிங் கம்ப்ரஸர். ரெஃப்ரிஜரண்ட் வந்து பிஸ்டனுக்கு மேற்பகுதியில் மட்டுமே உள்ளே சிலு க கம்ப்ரஸருக்குள்ளே இழுக்கப்பட்டு, பிஸ்டனுக்கு மேற்பரப்பிலேயே அழுத்தப்பட்டு, பிஸ்டனுக்கு மேற்பரப்பிலேயே வெளியேற்றப்படும். அதாவது லோ டெம்பரேச்சர், லோ பிரஷர் வேப்பர உள்ள வாங்கி பிஸ்டனுக்கு மேல அழுத்தி கம்ப்ரஸ் பண்ணி, ஹை பிரஷர், ஹை டெம்பரேச்சர் வேப்பரா டெலிவரி பண்ணிடும். இதுக்கு கீழ எந்தவித ஆக்டிவிட்டி நடக்காது. அதே ஒரே செயல் நடக்கிறதுனால, இந்த கம்ப்ரஸருக்கு பேரு சிங்கிள் ஆக்டிங் கம்ப்ரஸர். ரைட். அடுத்தது டபுள் ஆக்டிங் கம்ப்ரஸர் அப்படின்னா என்னன்னா, இங்க இதுல வந்து சிங்கிள் ஆக்டிங்ல ஒரு இன்லெட் வால்வு, ஒரு எக்ஸாஸ்ட் வால்வு இருக்கும். அவுட்லெட் வால்வு இருக்கும். ஆனா டபுள் ஆக்டிங், டபுள்னு சொன்னாவே 2. அப்ப 2 சக்ஷன் வால்வும், அல்ல இன்டேக் வால்வுன்னு சொல்லலாம். இல்லன்னா 2 டெலிவரி வால்வும் பிஸ்டனுக்கு மேலேயும், கீழேயும் இருக்கும். சிங்கிள் ஆக்டிங்ல வந்து மேற்பக்கத்துல மட்டும் தான் இருந்தது. இங்க வந்து பிஸ்டனுக்கு கீழேயும் இருக்கும். அப்ப பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்துல பிஸ்டனு மேலருந்து கீழேயோ, கீழருந்து மேலேயோ போம்போது, ஒரே நேரத்துல ஒரு இடத்துல சக்ஷனும், இன்னொரு இடத்துல கம்ப்ரஷனும் நடக்கும். அதே மாரி ஒரு இடத்துல டெலிவரியும், இடத்துல கம்ப்ரஷனும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப ஒரே செயல் பிஸ்டன் மூவ்மெண்ட்ல இருவேறு செயல்கள் நடைபெறுவதால், இதற்கு பேர் என்னன்னா டபுள் ஆக்டிங் கம்ப்ரஸர். இங்க நல்லா தெரிஞ்சுங்க. 2 செட் ஆஃப் இன்டேக் வால்வு, 2 செட் ஆஃப் டெலிவரி வால்வு இருக்க போகுது. அப்ப பிஸ்டன் மேலேயும் கீழேயும் நகரும்போது, பிஸ்டனுக்கு இரு பக்கத்திலேயுமே வந்து சக்ஷன், கம்ப்ரஷன் நடக்க போகுது. கம்ப்ரஷன், டெலிவரி நடக்க போகுது. அதனால இந்த கம்ப்ரஸருக்கு பேரு டபுள் ஆக்டிங் கம்ப்ரஸர். இப்ப இதுல பார்த்தீங்கன்னா, இதுல பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, தொடர்ச்சியா ரெஃப்ரிஜரண்ட்ட வந்து இது வந்து சப்ளை பண்ணிட்டே இருக்கும் சிஸ்டத்துல. சிங்கிள் ஆக்டிங்ல அப்படி கிடையாது. ஒரு தடவை இழுக்கும், கம்ப்ரஸ் பண்ணும், வெளியில டெலிவரி பண்ணும். இது அதே நேரத்துல இன்னொரு சைட்லயும் என்ன பண்ணும்? டெலிவரி, கம்ப்ரஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால, தொடர்ச்சியாக இந்த டபுள் ஆக்டிங் கம்ப்ரஸரால் ரெஃப்ரிஜரண்ட் டெலிவரிய சிஸ்டத்துக்குள்ள தொடர்ந்து குடுத்துக்கிட்டே இருக்க முடியும். வென் கம்பேர்ட் வித் சிங்கிள் ஆக்டிங் கம்ப்ரஸர். அதே மாரி இந்த வந்து இதோட எஃபிஷியன்சி அதிகமா இருக்கும். எப்படி? ரெஃப்ரிஜரண்ட்ட கம்ப்ரஸ் பண்றதுல. ஏன்னா 2 பக்கமும் பிஸ்டன்ல ஆப்பரேஷன் நடக்கிறதுனால, இதோட எஃபிஷியன்சி, ஆப்பரேட்டிங் எஃபிஷியன்சி அதிகமா இருக்க போகுது. இதுதான் சிங்கிள் அண்ட் டபுள் ஆக்டிங் கம்ப்ரஸர். புரியுதா? இதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வரக்கூடிய இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஸ்லைட்ல பார்த்துட்டே இருப்போம். இது வந்து இதோட டயகிராம். இது ஒரு டபுள் ஆக்டிங் சிலிண்டரோட கம்ப்ரஸரோட டயகிராம். இங்க பாருங்க. இந்த பக்கம் 2 இன்லெட் வால்வு இருக்கு, 2 எக்ஸாஸ்ட் வால்வு இருக்கு. இது பிஸ்டன், இது சிலிண்டர். இப்போ இந்த பிஸ்டன் முன்னாடி இப்படி போகும்போது, இந்த பக்கம் வால்வு க்ளோஸ் ஆயிருக்கும். இந்த 2 வால்வும் க்ளோஸ் ஆயிருக்கும். அப்ப என்ன ஆகும்? கம்ப்ரஷன் நடக்கும். அதே நேரத்துல இது வழியா இன்லெட் போய் இதுக்குள்ள புது ரெஃப்ரிஜரண்ட்டை உள்ள வைக்கும். லோ பிரஷர், லோ டெம்பரேச்சர் ரெஃப்ரிஜரண்ட் இங்கே வரும். இங்கே வந்து லோ பிரஷர், லோ டெம்பரேச்சர் ரெஃப்ரிஜரண்ட்டை ப்ரெஷர் பண்ணும், கம்ப்ரஸ் பண்ணும். கம்ப்ரஸ் பண்ணோன்னா இந்த இடத்துல என்ன நடக்கும்னா, ஹை பிரஷர், ஹை டெம்பரேச்சராக மாறி டெலிவரி அவுட்லெட் வழியாக போகும். ஆனால் இந்த நேரத்தில் இங்கே வந்து லோ பிரஷர், லோ டெம்பரேச்சர் இது வழியாக வந்துடும். அடுத்தது பிஸ்டன் இந்த எண்டுக்கு போயிடுச்சா, இங்கிருந்து இங்கே வரப்போகுது. இப்போ ரெசிப்ரோகேட்டிங் மூவ்மெண்ட்டில் அப்போ இந்த இடத்துல கம்ப்ரஷன், ஹை ப்ரெஷர், ஹை டெம்பரேச்சர் வேப்பராக மாற்றி வெளியில் அனுப்பும்.
இது வழியாக வெளியில் வந்துடும். இது இப்படி போகிறதுனால இந்த இடத்துல வெற்றிடம் உருவாகுது. இதிலிருந்து ரெஃப்ரிஜரண்ட் வந்து உள்ளே வரப்போகுது. அப்போ ஒரே நேரத்தில் பிஸ்டனோட மூவ்மெண்ட் முன்னாடி போகும்போது இங்கே ஒரு செயல்பாடும், பிஸ்டனுக்கு மேலே ஒரு செயல்பாடும், பிஸ்டனுக்கு கீழே ஒரு செயல்பாடும். இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்டனுக்கு ரைட் சைடு ஒரு செயல்பாடும், பிஸ்டனுக்கு லெஃப்ட் சைடு ஒரு செயல்பாடும் நடக்குது. பிஸ்டன் இங்கிருந்து இங்கே போகும்போது இந்த பக்கம் லெஃப்ட் சைடு ஒரு செயல்பாடு நடக்குது, ரைட் சைடு செயல்பாடு நடக்குது. அதனால இதுக்கு பேர் டபுள் ஆக்டிங் கம்ப்ரஸர் அப்படின்னு பேர். நாளைய கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரோட்டரி கம்ப்ரஸர். தேங்க்யூ.